ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எக் ஃபுட் பற்றி பார்க்க போகிறோம். ராயல் விங்ஸோட எக் ஃபுட் தான் பார்க்க போகிறோம். எக் ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நியூ மேனுஃபேக்சரிங் இப்போ தான் வந்தது நம்மளுக்கே. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இது வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னும் ஒரு 2 to 3 வீக்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். இது எப்படி யூஸ் ஆகுது, நல்லா இருக்கா, குவாலிட்டியாக இருக்கா அப்படின்றது. ஃபஸ்ட் இதோட இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது இது வந்து 1/4 கிலோ 250 கிராம் பவுடரு, எக் ஃபுட் எல்லா கண்டென்ட்ஸும் இதில் இருக்குது. ஓப்பன் பண்ணிவிட்டால் ஃபுல் மோல்டு தான். ஓகேவா? ராயல் விங்ஸ் ப்ளஸ் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது இங்கே போட்டிருக்காங்க. ஓகேவா? அதே போல் இண்டிகேஷன்ஸ் எல்லாமே பின்னாடி இருக்குது. ஃபீடிங் இண்டிகேஷன்ஸ், இதனுடைய ஆல் டீட்டெயில்ஸ் பின்னாடி இருக்குது. இது வந்து 250 கிராம். ஓகேவா? ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம சீல் ஓப்பன் பண்ணலாம். ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓகேவா? இது வந்து ஸ்டார் ஃபார்ம்ஸோட ஒரு ப்ராடக்ட். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ப்ரீடிங்க்கு, கால்சியமுக்கு, விட்டமின்க்கு, அதனுடைய கண்டினியூட்டியாக இப்போ எக் ஃபுட்டும் வந்திருக்கு. இது வந்து என்னென்ன பேர்ட்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா எல்லா பேர்டுக்குமே கொடுக்கலாம். இந்த எக் ஃபுட் வந்து ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பிஞ்சஸ்ஸு, பஜ்ஜீஸு, ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாத்துக்குமே. ஓகேவா? வாவ், உள்ள ஒரு கண்டெய்னர் ஆஃப் பவுடர் கொடுத்துருக்காங்க. எம்டி டப்பா. அதாவது நம்ம ஒன்ஸ் இதை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா பெஸ்ட்டு பிஃபோர் 18 மந்த்னு நினைக்கிறேன். ஒரு வருஷம் ஒன்றரை. ஒரே நிமிஷம் பார்த்தலாம். அதையும் எங்கப்பா காணோம். ஓகே, பெஸ்ட்டு பிஃபோர் 18 மந்த், அதாவது 1.5 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸோ இது லைட்டாக கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலே போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் இல்லை ட்ரை பிளேஸில் வச்சிடலாம், கொஞ்சம் வெயிலில் இருக்காமல். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எக் ஃபுட் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம ரிசல்ட் சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் ஆகிடு. கம்ஃபர்டபுளாக இல்லை ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஓகே, எக் ஃபுட் ஓப்பன் பண்ணிட்டோம். இது பார்க்குறதுக்கு மணல் மாதிரியே இருக்குது, நல்லா சொரன்னு இருக்குது. இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நார்மலாக உங்கள் பேர்ட்ஸ்க்கு, அதாவது 1 to 2 டேபிள் ஸ்பூன் இந்த எக் ஃபுட் எடுத்துக்கலாம். ப்ளஸ் இது வந்து டேரெக்டாக மீன்ஸ் ஃபுட்டில் ஏதாவது மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை பேஸ்ட் ஆன் வெயிட் ஆன் யுவர் பேர்ட். ஓகே, செப்பரேட் டிஷ்ஷு, அதாவது தனியாகவும் நீங்கள் வைக்கலாம், ஃபுட்டு தனியாகவும் வைக்கலாம். இல்லைனா இது கூடவே நீங்கள் வாட்டர், இப்போ 1 ஸ்பூன் to 2 ஸ்பூன் எக் ஃபுட் வைக்கிறீங்க அப்படின்னா அது கூடவே 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அது தேவையான அது எக் ஃபுட் லைட்டாக இருக்கும் இல்லையா, ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் லைட்டாக சொதன்னு இருக்க மாதிரி லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அது எக் ஃபுட்டாக அதில் வச்சிடலாம். அதாவது உங்கள் பேர்டோட வெயிட்டை பொறுத்து, உங்கள் பேர்டோட சைஸை பொறுத்து நீங்கள் 1 ஸ்பூனோ 2 ஸ்பூனோ மிக்ஸ் பண்ணி அதில் வச்சுக்கோங்க. ஓகேவா? வச்சுட்டு ஒரு 6 மணி நேரம், 4 to 6 மணி நேரம் பாருங்கள். சாப்பிட்ட வரையும் போதும், அதுக்கப்புறம் எடுத்துருங்க. அதாவது ஒரு அரை நாள் பாருங்கள், அப்புறமா எடுத்துருங்க. நெக்ஸ்ட் டே அதே மாதிரி வைங்க. அது உங்களுடைய பேர்டை பொறுத்து நீங்கள் அளவை குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இது நம்ம பேர்ட்ஸுக்கு நம்மக்கிட்ட இருக்க காக்டைல் அண்ட் கன்யூர் பேர்ட்ஸுக்கு கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? இதோட ரேட்டும் ரொம்ப கம்மி தான். ப்ளஸ் இது மேனுஃபேக்சரிங். ஓகே, எக்ஸ்பிரி டேட் வந்து பார்த்திங்கன்னா 24 வரையும் இருக்குது, 2024 5வது மாதம் வரையும் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது அதுக்குள்ளே அந்த 1/4 கிலோ காலி ஆகிட்டு அடுத்த ஒரு 1/2 கிலோவே வாங்கிடுவோன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? இது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன். ஓகே, டன்.